இது என்னோட ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் ரோஸ். வரும்போது நெறைய அ பேசுறப்போ பேக் சைட்ல ஏதாவது குழப்பத்தோடையும், ரொம்ப சோகமான உணர்வுகளோ, இல்ல ஏதாவது கோபமான உணர்வுகளோ சேர்ந்து பேசிட்டு இருந்தேன் கிளையண்ட்ஸ் கிட்ட பேசும்போது. பட் இப்போ வந்து பேசும்போது ஒரு ரொம்ப சைலன்ட்டா நான் உண்மையா இருந்து பேசுற மாரி, ஏதோ பெரிய கிஃப்ட் கிடைக்கும் அப்படின்னு நெனச்சு வந்தேன். பட் நான் இங்க யாரு? அ நான் தான் அ பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். நான் காதுல கேட்டுட்டு இருக்க சத்தங்கள் ஏதோ எல்லாம் நின்ன மாதிரி ஃபீல் இருக்கு. தேங்க் யூ ஸோ மச். அ அப்பாக்கு, அம்மாக்கு, இங்க ஒவ்வொருத்தருமே வந்து மெடிடேஷன்ல நெறைய ஹெல்ப் பண்றாங்க. ஆல்ரெடி இருக்கிற சன்னியாஸ் எல்லாருமே நெறைய டிப்ஸ் குடுத்தாங்க. ஒவ்வொரு விஷயத்துலயும் கைட் பண்ணாங்க. தேங்க் யூ ஸோ மச்.